ஹோம் மினிஸ்டர் கிருபாக்கா பேசுகிறேன். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ வாஷிங் மிஷின் வாங்க வசந்த் அண்ட் கோ போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் வச்சுருந்தது வந்து டாப் லோடு வாஷிங் மிஷின் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அம்மா வீட்டில் கொடுத்தது ரிப்பேர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட். இப்போ வந்து நான் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் வாங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வசந்த் அண்ட் கோக்கு நல்லா ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க தீபாவளிக்காக. அது போய் நான் பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் அங்கே வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் உங்களுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இப்போ நான் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நாங்கள் பார்த்துருக்கோம், செலக்ட் பண்ணிட்டோம். ஓல்பூர் இது வந்து 1200 ஆர்பி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓல்பூர் வேர்ல்பூல் வாஷிங் மிஷின்கள் இது வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக். மிஷின் நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். 10 இயர்ஸ் வேரண்டி. அது ஆன் ஆஃப் இது ப்ரோக்ராம். இது ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணும். சேஞ்ச் ஆகும். இந்த கோடு இல்லை இந்த ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணும். ஓகே மாறி இருக்குது. ஓகே ஓகேவா? ஓகே செய்யலாம். ஓகே இங்கே இந்த ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஓகே ஸ்டார்ட் பண்ணால் தண்ணியில் ஒழிச்சிட்டு ஒழுங்காக அழுக்கு போகிறதுனா இந்த ப்ரோக்ராம் வைக்கிறது. நீங்கள் ஓகே இதில் போட்டு தான் எல்லா வேலையும் அதை பண்ணி விட்டு ஆஃப் ஆகிடும். ஓகேவா? சவுண்ட் ஆஃப் ஆகிடும். அது டோர் ஓப்பன் ஆகுது. டோர் இப்போ ஸ்டார்ட் பண்ணி லாக் ஆகிடுங்க. லாக் வந்துடும் உங்களுக்கு. டோர் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த 1 ஹவர் கழிச்சு 1 ஹவர் முடிஞ்சால் டோர் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. ஓகே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃப்ரைடே அன்றைக்கி வாஷிங் மிஷின் வாங்கப்போ நான் பேக் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரைடே அன்றைக்கி வாங்கினேன். சாட்டர்டே தீபாவளியாக போச்சு. சண்டே ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், லீவ் கடைங்கெல்லாம். அதனால் வந்து நேற்று ஈவினிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் டெமோ காட்ட வந்தாங்க. பாருங்கள் இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. நீங்கள் இது வந்து ஆஃபர் போக 25,000 ஃப்ரெண்ட்ஸ். 30,000 சொன்னாங்க. ஆஃபரில் இது 25,000 ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள். இது வாங்கலாமா என்னென்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.